இன்றைக்கி வந்து இந்த வாரம் வந்து செடிகளுக்கு ஊட்டச்சத்தான வாரம். நம்ம எப்படி சாப்பிட்டு நல்ல திடமாக இருக்குமோ அதேமாதிரி செடிகளுக்கும் வாரம் வாரம் வந்து திடமான பொருட்கள் வந்து கொடுத்தா தான், ஊட்டச்சத்து கொடுத்தா தான் அதுவும் நல்லா செழிப்பாக வளரும். அந்த லிஸ்ட்டில் வந்து இன்றைக்கி நம்ம என்ன ஊட்டச்சத்து கொடுக்க போகிறோம் அப்படின்னா வாங்க காமிக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல், அரிசி கழுவின தண்ணி, புளிச்ச மாவு, புளிச்ச தயிர், இதுதான் இன்றைக்குள்ள ஊட்டச்சத்து. இதை வந்து அப்படியே வந்து ஊற்றிடக்கூடாது. 1 லிட்டருக்கு 10 லிட்டர் மாதிரி தண்ணி கலந்து தான் வந்து செடிகளுக்கு நீங்கள் வந்து ஊற்றணும். இப்படி ஊற்றிக்கிட்டே இருந்தாவே செடிகள் வந்து நல்ல செழிப்பாக இருக்கும். நல்ல பூக்கள், காய்கள் வந்து பழங்கள் எல்லாமே வந்து நல்லாவே வந்து காய் வந்து கொடுக்கும்.